மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எக்ஸ்பெஷலி வந்து ஃபிஷ் அக்வாரியம்ஸ், அப்புறம் வந்து பேர்ட்ஸ் அண்ட் பெட் ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. இங்கே இருக்க சில மெயினான ஷாப்ஸ்லாம் நம்ம போய் கவர் பண்ண போகிறோம். அது எல்லாமே நம்ம சேனலில் கொளத்தூர் சீரீஸாக ஒவ்வொரு எபிசோடாக நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். கம் ஆன், லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் கொளத்தூர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் சீரீஸில் மகாதேவ் பேர்ட்ஸ் பெட் ஷாப் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குது. அதே போல் வந்து இங்கே ஸ்பெஷலாக கினி பிக் கூட வச்சுருக்காங்க. என்ன வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரீட்ஸ் இருக்குது, அதே போல் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் அண்ட் ஆல்சோ வந்து இதை எப்படி ஃபீட் பண்ணி வளர்க்கலாம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். கம் லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர். இந்த காக்டைல்ஸ்ல என்னென்ன வெரைட்டி ப்ரோ? காக்டைல்ல வந்து இது வந்து லுட்டினோ வரும். இது வந்து ஒயிட் ஃபேஸ் வரும். இன்னும் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ரிங் வந்து ஒயிட்டாக வரும் ஃபுல்லாக. அப்புறம் இங்கே இருக்கிறது வந்து கிரே, இது வந்து கிரேல வரும். இது வந்து ஃபானில் வரும். இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது, நிறைய வெரைட்டி இல்லை, இப்போதைக்கு இது மட்டும்தான் இருக்குது. இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது, ஃபுட்டெல்லாம் எப்படி கொடுக்குறது, இனிஷியலாக குட்டிலேருந்தே வந்து எப்படி வளர்க்கலான்ற மாதிரி சொல்லுங்கள். குட்டிலேருந்து வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் தான் ஃபீட் பண்ணுற மாதிரி வரும். குட்டிலேருந்துனா ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து வரைக்கும் நீங்கள் ஃபீட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து அதுவே செல்ஃப் ஃபீட் ஆகிடும். அது வரைக்கும் நீங்கள் ஃபீட் பண்ணணும். அதுக்குன்னு தனியாக ஃபார்முலாஸ் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இதோட இந்த ரக்கையெல்லாம் இல்லைன்னா பறந்து போயிருமே காக்டைல், கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஓரளவுக்கு கட் பண்ணி விட்டிங்கன்னா அது பறக்காமல் இருக்கும். இப்போ நம்ம பேசுறது, விசில் அடிச்சு அடிக்கிறதுலாம் பண்ணுமா? அதான் அந்த பேசுற மாதிரி சவுண்ட் சொல்றேன். நம்ம பேசினா அது புரிஞ்சுட்டு அது பதில் சொல்றோம். ஓரளவுக்கு அந்த விசில் அடிக்கிற சவுண்ட் மட்டும் வரும். அந்த அளவுக்கு கிளியரா பேசுறது அப்படினா இது வராது. அந்த அளவுக்கு. இதோட லைஃப் ஸ்பேன்லாம் எது வரைக்கும்? 15 to 7 years வரும். 17 years வரும். பிரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படின்ற மாதிரி? பிரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு வெரைட்டிக்கு ஒரு மாதிரி டிஃபர் ஆகும். நீங்க இந்த மாதிரி வெரைட்டி லுட்டினோ எடுத்தீங்கன்னா 3,500 to 4,000 வரைக்கும் வரும். கிரேவும் அதே ரேட்டில் தான் வரும். மற்றபடி ஒயிட் ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா 6,000 to 7,000 வரும் பேர்லாம். இதோட ஃபேஸோட ரேஞ்ச் அந்த கலர்ஸ் பொறுத்து தான் அப்புறம் ப்ரைஸ் மாறுது. ஒயிட் வந்துன்னா காஸ்ட்லியாக வரும். மற்றபடி அதோட பிஹேவியர் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் லவ் பேர்ட்ஸ் தானே? இதெல்லாம் வந்து ரெட் ஐ ஸ்பேங்கிள்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கு. ரெட் ஐ வந்து நார்மல் லவ் பேர்ட்ஸோட கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும், 1 times அதிகமாக வரும். அதே மாதிரி ஸ்பேங்கிளும் அதை விட கொஞ்சம் அதிகமாக வரும், அவ்வளோதான். மற்றபடி இதுவும் நார்மல் லவ் பேர்ட்ஸ் மாதிரி தான், ஒன்றும் அந்த அளவுக்கு. இது எப்படி பேராக தான் இருப்பீங்களா இல்லை வந்து உங்கள் இஷ்டம் தான். உங்கள்கிட்ட ஆல்ரெடி பேர் இருக்குது, மேல் இருக்குது, எப்படி ஃபீமேல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எது வேணுமோ அது மாதிரி வாங்கிக்கலாம். இது காமனாக வந்து ஃபீடிங் நார்மல் பேர்ட்ஸ் அதே தான். நீங்கள் தனை மட்டும் போட்டால் போதும். மற்ற டைமில் நீங்கள் கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைமில் நீங்கள் அந்த கோதுமை ரொம்ப குளிர் டைமில் வின்டர் சீசனில் வந்து கோதுமை அரைச்சி போட்டிங்கன்னா ஹீட்டாக இருக்கும், அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெயில் டைமில் வந்து நீங்கள் கொத்தமல்லி புதினா அந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். இதோட லைஃப் ஸ்பேனும் அதே மாதிரி ஒரு இதுக்கெலாம் நான் 5 to 7 years கூட தான். லவ் பேர்ட்ஸ்லாம் கம்மி தான். ப்ரைஸ் ரேஞ்ச் ரெட் ஐ பார்த்தீங்கன்னா 600 to 700 வரும். அப்பப்போ சேஞ்ச் ஆகும். ஸ்பேங்கில் வந்து மேக்ஸிமம் 800 தான் வரும். 600 to 800 வரும். கலர் வெரைட்டிஸ் இந்த க்ரீன், எல்லோ. ஸ்பேங்கிள்ங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து பேட்ச் வரும், பிளாக் பேட்ச், அப்படியே ரிங்காக வரும். அது வந்து ஸ்பேங்கிள்னு சொல்லுவாங்க. ரெட் ஐனா நார்மலாக நீங்கள் வந்து அந்த ஐயில் வந்து ரெட்டாக இருக்கும். இன்னும் வேற ஏதாவது கலர் ரேஞ்ச் வருமா இல்லை இங்கே இருக்கு? கலர் ரேஞ்ச் வரும். இப்போதைக்கு மார்க்கெட் டல்லாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு. அதுவும் லவ் பேர்ட்ஸ்னா இல்லை? இது வந்து அதான் சொன்னேன், இது வந்து ரெட் ஐ ஸ்பேங்கிள். ஐஸ் தான் ப்ராப்ளம். ப்ளஸ் வந்து இந்த மார்க்கிங் பேட்ச் வரும் பேக்கில், இந்த பேட்ச் தான் சேஞ்ச் ஆகும். இது நார்மல் லவ் பேர்ட்ஸ். இது வந்து நார்மல் லவ் பேர்ட்ஸ் வந்து 300 to 400, 500 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். செமி அடல்ட், அடல்ட் அந்த மாதிரி குட்டிங்க அந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு ஒரு மாதிரி ஏஜை பொறுத்து ரேட் வரும். பிஹேவியர் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் அந்த அளவுக்கு டிஃபர் ஆகாது. இது எல்லாமே கண்ணூர் வெரைட்டி, ஸ்மால் கண்ணூர்னு சொல்லுவாங்க. இது வந்து பைனாப்பிள் கண்ணூர். இதெல்லாம் வந்து பைனாப்பிள் கண்ணூரில் வரும். பின்னாடி இருக்கிறது வந்து ப்ளூ சைடட் கண்ணூர்னு சொல்லுவாங்க. இது வந்து கிரிம்சன் பில்லட் கண்ணூர்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டிலேருந்து நாங்களே ஃபீட் பண்ணது தான். இப்போது உள்ளே கேஜ்லேயே இருந்ததுனால
வைல்ட் ஆயிட்டாங்க, இல்லைன்னா டேம்டாக தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு அது அப்படியே வைல்டாக தானே பிஹேவ் பண்ணணும், அது என்ன பண்ணணும் அதுக்கெலாம்? அதான் சொல்லி தான் கொடுப்போம், வைல்டுன்னு சொல்லி தான். டேம்டுன்னு சொல்லி கொடுப்போம், வைல்டுன்னு சொல்லி தான் கொடுப்போம். மாற்றி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ நம்ம பேசினா இதுவும் இன்ட்ராக்ட் பண்ணுறது எல்லாம் அதெல்லாம் நல்லா பண்ணும். வைல்டாக இருந்தாலும் நல்லா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு செட், உங்களோட லைஃப் டைம் நல்லா செட் ஆகும். அந்த அளவுக்கு ரொம்ப எப்படி ஆஷா பிஹேவ் பண்ணாது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா சவுண்ட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் போயிட்டீங்கனாலும் தனியாக இருந்தாலும் சவுண்டு வரும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணும். இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, பார்த்துக்கிறது, ஃபீடிங் நீங்கள் பண்ண தேவையில்ல. இதெல்லாம் குட்டிலேருந்து ஃபீட் பண்ணது தான். அது இல்லாமல் மதர் ஃபீடிங்லேருந்து வந்ததுன்னா அதுவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ ஆல்ரெடி இது சாப்பிட தான் ஆரம்பிச்சிருக்கு. சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே போடலாம். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணலாம். எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இவங்களாம். இவங்க லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா 25 to 35 years வரைக்கும் வருவாங்க இவங்க. இந்த ப்ரீட் என்ன ப்ரோ? இது வந்து ஆஃப்ரிக்கன் சொல்லுவாங்க, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ரிங் இருக்குது, வித்தவுட் ரிங் எல்லாமே வரும். இப்போதைக்கு எங்ககிட்ட இருக்கிற வித்தவுட் ரிங் தான் இருக்குது. எல்லோ கலர் வந்து லுட்டினோன்னு சொல்லுவாங்க. எல்லோ கலரில் வந்தாலே லுட்டினோ தான். எல்லா பேர்ட்ஸில் எல்லாமே எல்லோ வந்தாலே லுட்டினோன்னு சொல்லுவாங்க. இது லுட்டினோ ஆஃப்ரிக்கன். அது வந்து க்ரீன் சொல்லுவாங்க. இதுவும் ஒரு இதில் ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட் டிஃபர் ஆகும். இப்போதைக்கு இதுதான் இருக்குது. இதுலேயும் வந்து டேம்டும் வரும், ஒயில்டும் வரும். இப்போதைக்கு இது எல்லாமே ஒயில்டு தான், டேம்டு எதுவும் இல்லை. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதான் ஒவ்வொரு இதுக்கு சேஞ்ச் ஆகும். 12,000, 15,000, 20,000, 25,000 வரைக்கும்லாம் இருக்குது. இப்போதைக்கு இருக்கிறது வந்து 3,500. ஸ்டார்டிங் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,500 ஸ்டார்ட் ஆகும். கலர் ரேஞ்ச் வேரியண்ட்டை பொறுத்து 15 to 25 இந்த மாதிரி வரும். ஃபீடிங் வந்து சீட்ஸ் தான். சன்ஃப்ளவர் சீட்ஸ் அதுவும் சாப்பிட்டோம். மிக்சட் இருக்குது, மிக்சரும் சாப்பிட்டோம். எல்லாமே போடலாம். சீட்ஸ் எல்லாமே போடலாம், சாப்பிடுவாங்க. இது வந்து ஃபுல்லாக அடல்ட்டு. ஒரு 1 to 1.5 monthsக்குள்ளே எக் வைக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்கிறதுனால இதெல்லாம் தனியாக. ப்ரீடிங்கும் நீங்களே வந்தால் வாங்கிட்டு போனால் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு அதான் பண்ணி தருவீங்களா இல்லை? அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் பே பண்ணிட்டு போனீங்கன்னா ரிட்டன் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை. இது என்ன ப்ரோ? இது மில்க் ஒயிட் கலரில் இருக்குது. இது வந்து ஜாவான்னு சொல்லுவாங்க. ஜாவா ஃபின்ச்சஸில் இது ஒரு வெரைட்டி. இதில் வந்து இது இப்போ எல்லாமே அடல்ட். இது மேல் ஃபீமேலுக்காக ரிங்கு போட்டிருக்கு. 1 yearக்கு முன்னாடி வந்து இதுக்காக நாங்கள் ப்ரீடிங் போகிறதுக்காக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கிளைமேட் செட் ஆகாதனால இப்போது சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 3,000 5,000 வரைக்கும். ஒரு இதில் கிளைமேட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, இல்லைனா அந்த இது கிடைக்கல அப்படின்னா ரேட் அதிகமாகும், இல்லைனா கம்மியாகும். இப்போதைக்கு 3,500 4 போகுது ரேட்டு. இந்த ஃபின்ச்சஸில் ஒரு வெரைட்டி. ஃபின்ச்சஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. கோல்டன் ஃபின்ச்சஸ், ஜாவா ஃபின்ச்சஸ், அதுக்கப்புறம் பெங்காலி ஃபின்ச்சஸ். நிறைய ஃபின்ச்சஸில் வந்து நிறைய வெரைட்டி பேன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இது ஒரு வெரைட்டி. ஆனால் இது நம்ம ஊர் ஸ்பாரோ மாதிரியே இருக்கு, ஆனால் கொஞ்சம் அப்படியே அது ஸ்மூத் பண்ண மாதிரியே இருக்குது. நம்ம கண்ட்ரி அங்கே இருக்கு பின்னாடி அதே மாதிரி அது வரும். அது வந்து நார்மல் ஃபின்ச்சஸ். அதோட தம்பின் அண்ணன் சொல்லலாம், அந்த மாதிரி கூட சொல்லலாம். இது கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும், சைஸ் அவ்வளோதான். இது வந்து ஜாவா ஃபின்ச்சஸ். இது பார்த்தீங்கன்னா 13 to 15 years வரைக்கும் இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 3,500 4,000 வரும். ப்ளூ கலரில் அழகழகாக இருக்குது. இது காக்டெயில் மாதிரி இருக்கு, ஆனால் காக்டெயில் இல்லையா? இல்லை, லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாம். ஷோ கிராஸ். அது வந்து லவ் பேர்ட்ஸில் ஷோ கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. ஷோலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து நார்மல் ஷோ தான். இது வந்து நார்மல் இப்போ நீங்கள் நார்மலாக லவ் பேர்ட்ஸ் எப்படி இது பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதுவும் பண்ணணும். இது ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 3,000 2,500 அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். நீங்கள் நார்மலாக லவ் பேர்ட்ஸ்க்கு என்ன ஃபீட் பண்ணுறீங்களோ அதே ஃபீட் பண்ணலாம். ப்ரைஸ் மட்டும் அதிகமாக வரும், சைஸ் வந்து டிஃபர் ஆகும். ப்ளஸ் வந்து அந்த பேட்ச்லாம் வந்து நல்லா பெருசாக தெரியும், கிளியராக தெரியும். இந்த நார்மல் லவ் பேர்ட்ஸை விட ஷோ கிராஸ்க்கு வந்து பேட்ச் நல்லா கிளியராக தெரியும். இது வந்து ஷோன்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஷோ. இது சைஸ் இன்னும் வரல, சைஸ் இன்னும் நல்லா பெருசாகும். இதெல்லாம் குட்டிங்க தான். ஒன்று மட்டும்தான் இதில் அடல்ட்னு நினைக்கிறேன். இது மட்டும்தான் அடல்ட்னா ஒரு 6 monthக்குள்ளே தான் ஆகுது. இன்னும் ஒரு 3 to 4 monthsக்கு அப்புறம் தான் இது ப்ரீடிங் போட முடியும். மற்றதெல்லாம் குட்டிங்க தான். இந்தியன் ஷோ இது நல்லா இன்னும் சைஸ் நல்லா பெருசாக வரும், லைஃப் டைமும் அதிகம். ப்ளஸ் வந்து சைஸ் நல்லா இதுவாக இருக்கும். பேட்ச் இந்த ஃபெதர்ஸ்லாம் நல்லா நீளமாக இருக்கும், லாங்காக இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதுக்கு வந்து இந்தியன் ஷோன்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஷோலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஃபேஸே பார்த்தா ஒரு மாதிரி குட்டியாக வளைஞ்சு முன்னாடி கண்ணு ஃபுல்லாக மறைஞ்சிடும். அதுக்கு இப்படி வரைக்கும் வரும். ஃபேஸ் ஃபுல்லாகவே இந்த ஹெட்லேருந்து முன்னாடி வரைக்கும் வரும். இது பேர்ட் வெரைட்டியில் ஒரு குட்டி அஸ்கி மாதிரியே இருக்குது, கண்ணெல்லாம் மறைஞ்சு. இதுவும் கண்ணூர் தான். இது வந்து அங்கே பார்த்தீங்களா, இது வந்து பைனாப்பிள் கண்ணூர். இது பேராக இருக்குது. இது ஆல்ரெடி ஒரு ப்ரீட் எடுத்தது, ஒரு செட்டு எடுத்தது. ரெண்டுமே அடல்ட்டு. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா 1 to 3 monthsக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். அந்த மாதிரி அடல்ட்டில் இருக்குது. ப்ளஸ் வந்து டிஎன்ஏ கார்டோடு இருக்குது, மேல் ஃபீமேல் கார்டோட. இது 1.5 years ஃபீமேலு, 2 years மேல். இதோட இருக்குது.
கீழே இருக்கு அது கீழே இருக்கிறது ஒன்று வந்து எல்லோ சைடட் கனூர், இன்னொன்று பைனாப்பிள் கனூர். அது ரெண்டுமே ஃபீமேலு, மேல் அதனால ரெண்டுமே ஒன்றா வச்சுருக்கோம். அது ஒரு வேறு வெரைட்டி. இது சின்ன நம்ம ஊர் சிட்டுக்குருவி மாதிரி இது ஒரு வகை, சின்னதாக இருக்கும். அது கிடையாது. இது வந்து அது அப்படியே தான் இருக்கும், பட் கலர்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பேட்ச் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை ஜீப்ரா ஃபின்ச்சஸ், அல்பினோ ஃபின்ச்சஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது ரேட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 350 to 500 இந்த மாதிரி ரேஞ்சுக்குள்ள தான் வரும், அதிகமாகலாம் வராது. பேர் தான். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஷோ வந்து எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு ஷோவை பொறுத்து ரேஞ்ச் சேஞ்ச் ஆகும். இப்போ எங்ககிட்ட இருக்கிறது வந்து 5000 7,000 வரைக்கும் செல் பண்ணுறோம். ஷோ கிராஸ் பார்த்தீங்கன்னா 2500 3000 வரைக்கும் செல் பண்ணுறோம். ஐயோ கியூட்டா இருக்கு. அது வந்து கினிபிக், ஹாம்ஸ்டர் கிடையாது. இதுவும் குட்டி தானா? இல்லை ஓரளவுக்கு செமி அடல்ட் தான். குட்டினா இன்னும் சின்னதாக இருக்கும், இது ஓரளவுக்கு செமி அடல்ட். இதை பற்றி இதோட ப்ரீடிங், ஐ மீன் ஃபீடிங்லாம் எப்படி, மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி? இதுக்கு இப்போதைக்கு கேஜ் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து இதுக்குன்னே தனியாக ஒரு கேஜ் இருக்குது. அது ப்ளே பண்ணுற மாதிரி, மேலேருந்து கீழே குதிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் தனியாக கேஜ் இருக்குது. அதை செட் பண்ணிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி, ஃபீடிங்க்கு, அதுக்கப்புறம் ஃபுட்டு வந்து நீங்கள் பில்லட்ஸ் போடலாம். பில்லட்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே. அது இந்த வெஜிடபிள்ஸ் ஐட்டம் எல்லாமே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு க்ளீனிங் ப்ராசஸ் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் பில்லட்ஸ் போடலாம். பில்லட்ஸ் போட்டிங்கன்னா அந்தளவுக்கு க்ளீனிங் ப்ராசஸ் இருக்காது, உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்மெல்லும் இருக்காது, அதனால் பில்லட்ஸ் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ஹியூமன் இன்ட்ராக்ஷன் இருக்குமா இல்லை அது பார்த்துக்கணும்? இதுவும் அமைதியாக நல்லா தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். கையில் எடுத்து விளையாடுறத விட பார்க்கும்போது மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், அதனால் இது வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்டில். இது வந்து பேர் வந்து ஒரு 1000 1500 2000 அந்த மாதிரி வரும். லைஃப் ஸ்பேன் இதுக்கு 7 to 9 years வரும். கம்மி தான், இதெல்லாம் கம்மி தான். இப்போ இந்த வீடியோவில் நம்ம நிறைய பேர்ட்ஸ் அண்ட் ஆல்சோ அந்த க்யூட்டான கினிபிக் இதெல்லாம் பார்த்தோம். அதை பற்றின ப்ரைஸ் ரேஞ்ச் அண்ட் ஆல்சோ அது எப்படி வளர்க்கலாம், ஒவ்வொரு ப்ரீடுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன, இதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அதே போல் இங்கே ஏதாவது நீங்கள் பேர்ட்ஸ் வாங்கணும், இல்லை பெட்ஸ் வந்து வாங்கி வளர்க்கணும், இதை பற்றியில் ஏதாவது குவரிஸ் இருந்துச்சுன்னா இந்த ஷாப்போட ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். டூ செக் இட் அவுட். அண்ட் ஆல்சோ வந்து கொலத்தூர் சீரீஸில் வேறு இருக்க எல்லா எபிசோட்ஸோட லிங்க்ஸும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட். சப்போர்ட் பீப்புள் டாக் தமிழ்.